ஹாய் லோகி வியூஸ், இதுதான் நம்ம கடை. இப்போ ஜாண்டி டிராக்டரை பற்றி பார்க்க போகிறோம். ஃப்ரண்ட் வீல் பேரிங் நம்பர் எஸ்கேஃப் பேரிங் 501349, ஏஆர்பி பேரிங் 501349, என்பிசி பேரிங் 501349, இன்னர் பேரிங். இது மூணுமே இன்னர் பேரிங் தான். நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது அவுட்டர் பேரிங் 48548 எஸ்கேஎஃப்பில் 48548 என்பிசி பேரிங். நெக்ஸ்ட்டு 30305 ஓல்டு மாடல் அவுட்டர் பேரிங், ஓல்டு மாடல். அதில் இன்னர் பேரிங் வந்து 32207. இப்போ பார்த்தது ஜாண்டி டிராக்டருக்கு. தேங்க்யூ.